ஹே டூட், என்னோட லைஃப் டைமில் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ண ஹெட்ஃபோன், ஏர்போர்ட்ஸ், நெக் பேண்ட் எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருச்சுங்க இந்த IEM. வாங்க இதோட அன்பாக்சிங்கை குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம வாங்கியிருக்கிற இந்த மாடல் KZ பிராண்டோட ZSN PRO வேரியண்ட். இதோட வெயிட் அப்ராக்சிமேட்லி 29 கிராம் ±3 கிராம்ஸ் வருதுங்க. இதோட ப்ளக் டைப் பார்த்தீங்கன்னா 3.5 mm நான் வாங்கியிருக்கிற வேரியண்ட்டு. இதில் வந்து டைப் C வேரியண்ட்டும் இருக்குங்க. பின் டைப் பார்த்தீங்கன்னா 7.5 mm. இதோட ஃப்ரீக்வன்சின்னு பார்த்தீங்கன்னா 7 to 40,000 Hz வருதுங்க. இது வந்து உங்களுக்கு வித் மைக்கும் இருக்குது, வித்தவுட் மைக்கும் இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிற கலர் வந்து கிரே கலர். இதை தவிர்த்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா ப்ளூ கலர் இருக்குது, பர்பிள் கலர் இருக்குது. உங்களுக்கு இது மாதிரி தான் இயர்பீஸ் தனியாக வரும், கேபிள்ஸ் தனியாக வரும். நீங்கள் தான் அதை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படி கனெக்ட் பண்ணணுன்றதை வீடியோ பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஏர்பட்ஸ் வந்துடும். அப்புறம் IEM வந்து சேஃபாக வைக்கிறதுக்கு இது கூட ஒரு பவுச் ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த பவுச் வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அதில் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸும் இருக்குது. ஸோ நல்ல பிராண்டே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ரைஸ் வந்து எண்டில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின ஃபுல் வீடியோ அண்ட் ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ மேக் பண்ணி போட்டுடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் வந்து 2200 சம்திங் வருதுங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க.